KINGstills தமிழ் சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். காடுகளில் வாழும் விலங்குகளுக்கு உணவு மிக இன்றியமையாததாகும். காட்டு விலங்குகள் உணவுக்காக அனுதினமும் பெரும் முயற்சிக்கு பிறகு இவைகளுக்கு உணவு கிடைக்கின்றன. இதனால் காட்டு விலங்குகள் அவைகளின் உடல் அமைப்புக்கு தக்கவாறு தனித்தனியான வேட்டையாடும் முறைகளை கொண்டுள்ளன. காட்டு விலங்குகளின் தனித்திறமைகளுக்கு ஏற்ப தனியாகவோ அல்லது கூட்டமாகவோ இவைகள் வேட்டையாடுகின்றன. ஒரு குறிப்பிட்ட விலங்குகளின் வேட்டையாடும் முறை மிகவும் பிரமிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு உள்ளது என்றால் அது ஓநாய்களின் வேட்டை முறையே ஆகும். அது எப்படி இருக்கும் என்றால், வேட்டை விலங்குகள் அந்த விலங்கிடமிருந்து எந்த சூழ்நிலையிலும் தப்பிக்க முடியாத அளவுக்கு அந்த விலங்கை திக்குமுக்கு ஆட செய்து அதற்கு ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். பிறகு அந்த விலங்கு இரையாவது என்னவோ உறுதிதான். மிகவும் பிரபலமான ஓநாய்களின் வேட்டை முறையும் இதே போன்றுதான். இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், உருவத்தில் சிறிதாக உள்ள ஓநாய் கூட்டங்கள் வலிமை மிகுந்த எருமை மாடுகளையே இரையாக்கிவிடும். ஓநாய் கூட்டங்கள் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாருங்கள். நாய்கள் குடும்பத்தை சார்ந்த ஓநாய்கள் வீட்டில் வளர்க்கும் நாய்களை விட கொஞ்சம் அளவில் பெரியதாக இருக்கும். ஓநாய்கள் அவைகள் வாழும் இடத்தை பொறுத்தும் தட்பவெப்ப நிலையை பொறுத்தும் ஓநாய்களின் தோல்கள் மற்றும் அவற்றின் நிறங்களும் உடலமைப்பும் மாறுபடுகின்றன. இதில் மிகவும் பிரபலமான வெள்ளை ஓநாய்கள் மற்றும் செந்நிற ஓநாய்கள் தான். ஓநாய்களின் கலப்பினத்தில் இன்னும் பல வகைகள் உள்ளன. ஆர்டிக் பகுதியில் வசிக்கும் வெள்ளை ஓநாய்கள் இவைகள் அந்த பகுதியில் உள்ள மீன்கள், பறவைகள், பூச்சிகள் மற்றும் இறந்து கிடக்கும் திமிங்கலங்கள் என்று கண்ணில் படும் அனைத்தையும் உண்கின்றன. வெள்ளை நிற ஓநாய்கள் அவசியம் இருந்தால் மட்டும் தண்ணீரில் நீந்துகின்றன. இவைகள் வேட்டையாட அதனுடைய பற்களையும் கால் நீளமான நகங்களை பயன்படுத்துகின்றன. மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் ஓநாய்களின் வேட்டை முறை மிகவும் சாமர்த்தியமானதாகவும் தந்திரமானதாகவும் இருக்கும். ஓநாய்களின் வேட்டை முறை யூ வடிவ முறையாகும். தூரத்திலிருந்து வேட்டை விலங்குகளின் கூட்டத்தை பார்த்தவுடன் தலைமை பண்புள்ள ஓநாய் இந்த வேட்டை விலங்குகளின் கூட்டத்தை துரத்த ஆரம்பிக்கின்றன. வலது புறத்திலும் இடது புறத்திலும் ஒவ்வொரு ஓநாய்களாக சேர்ந்து கொண்டே வரும். தனியாக சிக்கிய அந்த ஒரு வேட்டை விலங்கை மட்டும் வேட்டை விலங்குகள் தப்பிக்க முடியாத அளவிற்கு யூ வடிவத்தில் சுற்றி வளைத்து அந்த விலங்கு எந்த வழியிலும் தப்பித்து செல்ல முடியாதபடி அதன் பாதையை மறித்து பிறகு ஒன்றன்பின் ஒன்றாக அதை தாக்குகின்றன. வேட்டை விலங்குகள் தன் சக்தியெல்லாம் இழந்தவுடன் மொத்தமாக அதை தாக்கி இரையாக்குகின்றன. 30 முதல் 60 எண்ணிக்கையில் உள்ள ஓநாய் கூட்டங்கள் மிகவும் ஒற்றுமையானவை. வேட்டை விலங்கை ஓநாய் கூட்டங்கள் ஒன்றாக சேர்ந்து பகிர்ந்து உண்கின்றன. அதே சமயம் வேட்டையாடிய விலங்கை உண்பதற்கு பிற ஓநாய் கூட்டங்களை அனுமதிப்பதில்லை. முந்தைய காலத்தில் பணம் படைத்த மனிதர்கள் துப்பாக்கியின் மூலம் ஓநாய்களை வேட்டையாடுவதை பொழுதுபோக்காக செய்து வந்துள்ளனர். மனிதர்களை தொந்தரவு செய்யாத ஓநாய் கூட்டங்களை குறிவைத்து சுட்டு தள்ளினர். இதில் பெருமையாக நான் இன்று இத்தனை ஓநாய்களை சுட்டுக் கொன்றேன் என்று பெருமையாக புகழ்பாடிக் கொண்டிருந்தனர். இத்தகைய மோசமான மனிதர்களினால் ஓநாய் இனங்களே பெரும்பாரியாக அழிந்துவிட்டன. மற்றொரு புறம் ஓநாய்களின் பற்கள் மற்றும் முடிகள் வைத்திருந்தால் செல்வம் கொழிக்கும் என்ற மூடநம்பிக்கையில் ஓநாய் இனங்களை வாழவிடாமல் அழித்தனர். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ஓநாய்களின் பிரதான உணவான ஆடுகள், மாடுகள், சிறிய வகை பறவைகள், முயல்கள் போன்ற உயிரினங்களை மனிதர்களே உணவாக சாப்பிட ஆரம்பித்தனர். ஓநாய்களின் உணவு சங்கிலி முறையில் குறுக்கிட்டு ஓநாய்களுக்கு உணவில்லாமல் செய்தனர். இவ்வாறு மனிதர்கள் ஓநாய்களின் அழிவுக்கு பெரும்பங்கு வைத்தனர். சிங்கத்தை போன்றே ஓநாய் கூட்டங்களும் காடுகளில் அதனுடைய ஆளுமையை முழுமையாக காட்டுகின்றன. அரிதான இந்த ஓநாய் இனங்களை பாதுகாப்போம், வனவிலங்குகளுக்கு வாழ்விடம் அளிப்போம். நன்றி, வணக்கம். இது போன்ற பயனுள்ள சுவாரஸ்யமான வீடியோவை பார்க்க Please subscribe KINGstills channel, like and share your friends. Thanks for watching.